கேரளாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு டிசீஸ் வந்து பயங்கரமாக தாக்கிக்கிட்டு இருக்குது. இதனால் மக்களும் இறந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நோய் வந்து பார்த்துட்டிங்கன்னா அமீபாவில் ஏற்படுது. இந்த அமீபா மூக்கு வழியாக உள்ளே போய் நம்மளோட மூளை இருக்குல்ல, அந்த மூளையோட திசுக்களை சாப்பிடும். இதனால் நம்மளுக்கு பயங்கரமான ஆபத்து வந்து இறந்து போகும். இது உலக லெவலில் நிறைய இடங்களில் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியான நம்பரில் இருக்குது. இது கம்மியான நம்பரில் இருந்தாலும் பயங்கர ஆபத்தானது. இது கேரளாவில் வந்து தாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த அமீபாவில் ஏற்படுற நோயை பற்றி தான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் பாலாஜி பேசுகிறேன். முதல்ல இந்த வீடியோ எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓணம் பண்டிகை நடந்துச்சு இல்லைங்க, அந்த ஓணம் பண்டிகைக்கு நாள் அப்போ 45 வயசான சோபனா அப்படிங்கிற லேடி வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேரங்கள் நல்லபடியாக போய்கிட்டே இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு தலை சுற்ற ஆரம்பிக்குது. என்னடா தலை சுற்றுது அப்படின்னு ஒன்றுமே புரியலை. சரி, ஓகே, டாக்டரை பார்க்குறது தான் நல்லது அப்படின்னு டாக்டரை பார்க்குறதுக்காக கிளம்புறாங்க. அப்படி அங்கே போனதுக்கப்புறம் அந்த ப்ரெஷர் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஹை ப்ரெஷராக இருக்குது, உங்களுக்கு தலை சுற்றுதா, அதுக்கெல்லாம் மாத்திரை தரோம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணிடுறாங்க. இந்த லேடி வீட்டுக்கு போயிட்டு மாத்திரையெல்லாம் போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அப்பயும் அந்த தலை சுற்றுறது நிற்கவே இல்லை. இன்னமும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. உடம்பும் ரொம்ப மோசமாகுது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் ஜுரமாக மாறுது. இந்த ஜுரம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஒரே நடுக்கம் கொடுக்க ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறதுன்னே இவங்களுக்கும் புரியலை, வீட்டில் உள்ளவங்களுக்கும் புரியலை. சரி, ஓகே, மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பட் இந்த வாட்டி உட்கார நிலமையிலாம் அவங்க இல்லை. கிட்டத்தட்ட மயங்கி உழுவுற நிலமையில் இருக்காங்க. உடனே ஆம்புலன்ஸை வர வைக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து அதில் ஏற்றுறாங்களா, அப்போயே இந்த லேடி வந்து மயங்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற வழியிலேயே அந்த லேடி இறந்து போகிறாங்க. எப்படி அவங்க இறந்தாங்க, என்ன தான் நடந்தது அப்படிங்கிறது ஒன்றுமே புரியலை. இங்கே வீட்டில் உள்ளவங்களும் சரி, ஓகே, போஸ்ட்மார்ட்டம் பண்ணட்டும் அப்படின்னு விட்டுறாங்க. ஏன்னா வெறும் ஜுரம் வந்தது, தலை சுற்றினதுனால இறந்துருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதாங்க. அதனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. அப்போ தான் ரொம்ப ஒரு ட்விஸ்டான ஒரு விஷயம் தெரிய வருது. இவங்களுக்கு வந்து நார்மலான தலை சுற்றல் அதெல்லாம் கிடையாது. நெக்லேரியா பொலேரியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வித அமீபாவால் ஏற்படுது. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்களோட சொந்தக்காரங்களுக்கே புரியலை என்னடா அது அப்படின்னு. சொந்தக்காரங்களை விடுங்க, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ வருஷம் வந்து பார்த்துருப்பாங்க, அவங்க கூட இது மாதிரி ஒரு வழக்கம் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகத்திலே ரொம்ப கைவிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இதோட வழக்குகள்லாம் இருக்குது. அந்தளவுக்கு கம்மியாக தான் வந்து இந்த கேஸே வந்து இருக்குது. இது இந்த லேடிக்கு வந்து பாதிப்படையுது. இவங்க நார்மலான தலை சுற்றலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே அந்த டாக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தலை சுற்றலாமா, வாங்க இதாங்க அந்த மாத்திரையை போட்டு முணுங்கன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. பட் அந்த நேரத்தில் இந்த அமீபா அந்த மூளையில் உள்ள திசுக்களை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இதனால் அவங்க இறந்து போகிறாங்க. இது இந்த சொந்தக்காரங்க கேட்டு என்னடா இது இப்படிலாம் வினோதமான நோய் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. இப்படி வந்து நடக்குதாங்க. இது வந்து கேரளாவில் கேஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. 2016 காலகட்டத்திலே வந்துட்டு அப்பயே ஒரு கேஸு 2 கேஸெல்லாம் வந்து இருந்திருக்கு. இப்படியே வருஷங்கள் ஓட ஓட இது இன்னமும் இந்த இன்க்ரீஸ் ஆகுது. இதனால் மக்கள் இறந்தும் போகிறாங்க, அதிக எண்ணிக்கையில் பாதிப்பும் அடைகிறாங்க. இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த 2025 வருதாங்க, இப்போ கேஸ் வந்து ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது. போன வருஷமும் ஒரு குறிப்பிட்ட லெவலில் இன்க்ரீஸ் ஆகிருந்துச்சு. இந்த வருஷம் அதை விட அதிகமாக கிட்டத்தட்ட 81 பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஏன்னா 81 பேர் வந்து இவ்வளோ கம்மியான நம்பர் சொல்கிறேன், இவ்வளோ பேர் தானே பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் சில பேர் கேட்பீங்க. ஆனால் இந்த நோய் ஒருத்தருக்கு வந்துட்டு அப்படின்னா 95% அவங்க இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போனா இது எந்த அளவுக்கு டெட்லியஸ்டான ஒரு நோய் அப்படின்னு வந்து யோசிச்சு பாருங்கள். இப்போ எனக்கு இது வந்துட்டு அப்படின்னா 95% இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இது உலக லெவலில் ரொம்ப கைவிட்டு எண்ணக்கூடிய லெவலுக்கு தான் வந்து இருக்குது. இது கேரளாவில் வந்து தாக்கிக்கிட்டு இருக்குது. சொல்லப்போனால் அது ஓனதுக்கு அப்புறம் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செப்டம்பர் 12 எப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 51 பேருக்கு வந்து இருந்திருக்கும். ஆனால் நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட 81 பேருக்கு நெருக்கமாக வந்துட்டு இதில் 81 பேரில் வந்து எல்லோரும் இறந்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ஹெவியாக வந்து நடந்துகிட்டு இருக்கும், காப்பாற்றுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் கேரளாவில் வந்து நிறைய பேர் வந்து காப்பாற்றிருந்துருக்காங்க. இதுவே உலக லெவலில் இந்த லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அமெரிக்கா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா அவங்க தான் வந்து இதனால் வந்து காலங்காலமாக வந்து பாதிப்படைஞ்சிருந்திருக்காங்க. 1960 காலகட்டத்திலேருந்து இன்றைக்கு வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 488 ஒரு 500 கேஸுக்குள்ளே நெருக்கமாக தான் இருக்கும். அதாவது இந்த நோய் வந்து 500 பேருக்கு நெருக்கமாக தான் பாதிப்பே அடைஞ்சிருந்திருக்கும். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 350 பேர் வந்து இறந்து போயிருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரேரான ஒரு கேஸுங்க, ரேரான ஒரு நோய். இது கேரளாவில் வந்து தாக்கிட்டு இருக்கு. அது எப்போ கேரளாவில் மட்டும் நடக்குது, கேரளாவில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா இந்த நோய் வந்து எப்படி தெரியுமாங்க பரவுது, அதை முதல்ல உங்கள்கிட்ட சொல்லலை. இல்லை, இப்போ வந்து மக்கள் வந்து குளத்தில் குளிக்க போவாங்க, இல்லாட்டி ஆற்றுல குளிக்க போவாங்க, ஏதோ குளிக்க போவாங்க. இப்படி குளிக்க போகும்போது நல்லா நீச்சல்லாம் அடிச்சுட்டு பயங்கரமாக போயிட்டுருப்பாங்க. அந்த நல்ல தண்ணிக்குள்ளே அந்த அமீபா இருக்கும்.
அந்த நேக்லீரியா பொலேரியா அப்படின்னு சொல்லப்படுற அந்த அமீபா இருக்கும். இது என்ன பண்ணுன்னா மூக்கு வழியாக நம்ம மூக்கு வழியாக உள்ளே போயிடும். இப்படி போகிறது நல்லா அங்கே ஷார்ட் ரூட் எடுத்து மூளையை பார்க்க போயிடும். மூளையில் போய் இந்த திசுக்கள் இருக்குல்ல, அந்த திசுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து சாப்பிட ஆரம்பிக்கும். இப்படி சாப்பிட்டோன்னே அந்த அமீபாக்கள் பெருக ஆரம்பிக்கும். இப்படி அது பெருகணுன்னு யோசிச்சு பாருங்கள் நம்மளோட நிலைமை. இப்படி அது பெருக பெருக நம்மளுக்கு தலை சுற்றலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் ஏற்படும். காய்ச்சல், நடுக்கம் அப்படின்னு ஏற்பட்டு கடைசியாக நம்ம இறந்து போவோம். இந்த அமீபா நம்மளை தாக்க ஆரம்பிச்சதுன்னா 1 வாரத்துலேருந்து 2 வாரத்துக்குள்ளே நம்ம இறந்து போயிடுவோமா. இதுதான் வந்து நடக்கிறது. இதுவே நம்ம ஆரம்ப கட்டத்திலே இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்மளை வந்து காப்பாற்றிடலாம். நான் வந்து சொன்னேன்ல, உலக லெவலில் 95% வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சம் இருக்குது அப்படின்னு. ஆனால் இதில் வந்து கேரளா மட்டும் வந்து தனித்து நிற்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மட்டும் போன வருஷம் வந்து பாதிப்படைஞ்சவங்களில் 23% தான் இறந்துருக்காங்க. இந்த வருஷம் 81 கேஸு இப்போ இது வரைக்கும் வந்து நடந்துருக்கு. 24% பேர் தான் வந்து இறந்துருக்காங்க. அது எப்படி அது இங்கே மட்டும் வந்து ஈஸியாக காப்பாற்றிடுறாங்க கேரளாவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஏதாவது தலைவலி ஏதாவது வந்துட்டுனாலே இதை வந்து பரிசோதனை பண்ணு அப்படின்னு பரிசோதனை பண்ணுறாங்க. ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சிட வேண்டியது. அப்படி கண்டுபிடிச்சிட்டா அந்த நோய் இருந்தாலும் காப்பாற்றிடலாம். இதுவே கொஞ்ச நாள் இன்க்ரீஸ் ஆகி அந்த இதெல்லாம் முற்றி போயிட்டு அப்படின்னா நம்ம இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உலக லெவலில் இந்த நோய் வந்தால் 95% இறக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் கேரளாவில் 25% தான். அப்படியே அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இன்னமும் பல விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, இந்த நோய் எதனால் வருதுன்னு சொன்னேன். இது மாதிரி நன்னீர்லாம் இருக்கிற இடம், குளம், கிணறு, இது வழியாக வந்து குளிக்கிறாங்க. அது மூலம் தான் வந்து இந்த நோய் வந்து வருது. இதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குளோரினேட் பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து கேரளா அரசு வந்து பண்ணுது. இந்த ஆகஸ்ட் எண்டிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2.7 மில்லியன் கிணறுகளுக்கு, அதாவது 27 லட்சம் கிணறுகளுக்கு குளோரினேட் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணி இந்த நோயை பரவ விடாமல் பண்ணுறதுக்காக பல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் இந்த கிணத்து தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குளத்துலையும் வந்து குளிக்கிறாங்க. கேரளாவில் ஒட்டு மொத்தமாக 5.5 மில்லியன் கிணறுகள் இருக்குது. அதாவது 55 லட்சம் கிணறுகள் இருக்குது. 55,000 குளங்கள் இருக்குது. இவ்வளோ இடங்கள்லையும் குளோரினேட் பண்ணி எல்லாம் சுத்தப்படுத்தி இந்த நோயை வரவிடாமல் பண்ணுறேன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதையும் தாண்டி எவ்வளோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. இங்கே இந்த நீராதாரங்களை தாண்டி ஆறு, ஏரி இது மாதிரி இருக்குது. அதுலேயும் குளிப்பாங்க. எல்லாத்தையும் குளோரினேட் பண்ணுறதுனா அவ்வளோ ஈஸியான விஷயமும் கிடையாது. இப்போ குளத்தை வந்து குளோரினேட் பண்ணுறாங்க அப்படின்னா மீன்கள் இருக்குது, அது இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது மாதிரி பல சிக்கல்கள் வந்து இருக்குது. அதனால தான் வந்து இந்த நோயை வந்து இது வரைக்கும் கட்டுப்படுத்த முடியல. அவங்களுக்கு வருஷம் வந்து வருது. அதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து இந்த வெப்பமாக இருக்குது, இந்த அதுக்கான சூழ்நிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வெப்பமாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து பாதிப்படையும். அதனால தான் வந்து இப்போ கேரளாவில் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு வந்து தெரியலைங்க. இதில் வந்து இன்னொரு ரேரான ஒரு விஷயம் வந்து திருவனந்தபுரத்தில் வந்து நடந்திருக்கு. ஒரு பையனுக்கு வந்து இது மாதிரி வந்திருக்குங்க. அவனுக்கு வந்து இந்த நோயினால் பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் பூஞ்சைனாலேயும் வந்து பாதிப்படையுது. ஏன்னா இந்த மூக்கு வழியாக போனது அந்த நேக்லீரியா பொலேரியம் மட்டும் உள்ளே போகல, இந்த பூஞ்சையும் உள்ளே போயிருந்துருக்கு. இதனால் மூளையில் 2 பாதிப்பு வந்து அவங்களுக்கு வந்து ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இது மாதிரி விதவிதமாலாம் நடந்திருக்கு, என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. இது மாதிரி அமீபாவால் தானே அது தாக்குனுச்சுன்னு சொன்னேன். உலக லெவலில் எவ்வளோ அமீபாக்கள் இருக்குது தெரியுமாங்க? கிட்டத்தட்ட 400 வகையான அமீபாக்கள் வந்து இருக்குது. இந்த 400 வகையானதும் ஆபத்தாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஆபத்தெல்லாம் கிடையாது. 6 வகையானது தான் மனுஷனுக்கு வந்து ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த 6 வகையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 வகை. ஒன்று இந்த நேக்லீரியா பொலேரியா இது ஒன்று, இன்னொன்று அகந்தமீபா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2 தான் மனுஷனுக்கு இந்த மூளையில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு 2 விஷயம். இதனால் வந்து ஆபத்து வந்து அதிகமாக ஏற்படும். இதனால் மக்கள் இறந்துக்கிட்டும் இருக்கிறாங்க. பட் உலக லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப பரவுறது ரொம்ப கம்மி. ஏன்னா இது பரவவே பரவாது. ஏன்னா கொரோனா வந்து காற்றுலையெல்லாம் பரவி உலக லெவலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினுச்சு. இது அதை விட ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாலும் மிகையாகிடாது. ஆனால் இது பரவாது. நல்ல தண்ணியில் போய் நம்ம குளிக்கிறோன்னா அமீபா நம்ம மூக்கோடியாக போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஆபத்து வந்து ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இருக்குது. இது வந்து இதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுது? அது கீழே காணணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை கைஸ்.